கலாத்தியர் 6:7. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நாம் நல்லவைகளை விதைத்தால் நல்லவைகளை அறுவடை செய்வோம். நாம் கெட்டவைகளை விதைத்தால் கெட்டவைகளை அறுவடை செய்வோம். நாட்கள் பொல்லாதவைகள், காலம் குறுகினது. மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. அதனால் நம்முடைய குறுகிய நாட்களில் நாம் நன்மையே செய்வோமா? நம்மால் இயன்ற அளவு பிறருக்கு நன்மைகளை செய்யும் பொழுது கர்த்தருடைய உள்ளம் மகிழும். இதனால் நீ தேவனுடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வாய். ஆசீர்வாதங்களையும் இரட்டத்தனையாக பெற்றுக்கொள்வாய். அதனால் உங்களால் முடிந்த அளவு நல்லதை செய்வீர்களா? கர்த்தரை பிரியப்படுத்துவீர்களா?